எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சென்னையில் வருஷம் மழை வருது. ஸோ இந்த வருஷமும் மிஷாங் புயல் வந்தது. இந்த மாதிரி காலகட்டங்களில் அரசாங்கம் என்ன பண்ணிச்சு, பல அரசியல் கட்சிகள், எதிர்கட்சிகள் அவங்கெல்லாம் வந்து மக்களுக்கு உதவி பண்ணுறன்ற பேரில் செல்ஃபிஷாக யோசித்து என்னென்னலாம் காமெடி பண்ணாங்க. மக்களுமே இந்த சந்தர்ப்பத்தில் வந்து எப்படியெல்லாம் வந்து எதிர்கொண்டாங்க. மேலை நாடுகளில் இந்த மாதிரி வந்து பேரிடர்கள் வரும்போது அவங்க அதை எப்படி எதிர்கொள்கிறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த டாபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் கிளாரிஃபை பண்ண விரும்புகிறேன். நான் வந்து எந்த அரசியல் கட்சியும் சார்ந்தவன் இல்லை. எனக்கு பாலிட்டிக்ஸில் எந்தவித விருப்பமும் இல்லை. எந்த பிடிக்கவும் பிடிக்காது. வருஷம் ஒரு நல்ல அரசியல் கட்சி வராதா, நமக்கு ஏதாவது விடிவு காலம் பிறக்காதா அப்படின்ட்டு யோசித்து ஓட்டு போட்டு காத்திருக்கவங்களில் உங்களை மாதிரி நானும் ஒருத்தன். இது ஒரு இயற்கை பேரிடர் தான், ஒத்துக்கிறேன். ஸோ இதை யாராலையுமே தடுக்க முடியாது. ஆனால் வரும் முன் காத்திருக்கலாம். ஸோ இதுக்கு உண்டான ஆயத்த பணிகளில் முன்னாடியே மக்களுக்கு எப்படி உதவி பண்ணலான்றத அரசு வந்து ஈடுபட்டிருக்கலாம். இல்லை வந்ததுக்கு அப்புறம் வந்து போர்க்கால அடிப்படையில் மக்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணியிருக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பயன்படுத்தி பல அரசியல் கட்சிகள் என்ன பண்ணாங்க, ஆளுங்கட்சியை மட்டும் குறை சொல்லக்கூடாது, எல்லா கட்சியுமே சொல்கிறேன் நான். ஸோ எல்லா அரசியல் கட்சியுமே என்ன பண்ணாங்கன்னா, இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பயன்படுத்தி மக்களுக்கு வந்து உதவி பண்ணுறேன்ற பேரில் செல்ஃபிஷாக தன்னோட கட்சியோட வளர்ச்சிக்காக பல விஷயங்களை அப்பட்டமாக காமெடியாக வெளியில் தெரிகிற மாதிரியே பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்களை தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சார், இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே. அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலையன்னு? என்ன ஹெல்ப் வேணும் கேளுங்க. தண்ணி நிக்குது சார். தண்ணி நிக்குது. கமகமன்னு ஒரு ஊத்தப்பத்தை எடுத்துட்டு வாங்க. சரிங்க. அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்பம். அட பிக்காளிப்பல, அரை மணி நேரமா கதையா சொல்லிருக்கேன். அம்பட்டுக்கும் சரிங்க சரிங்கன்ட்டு ஒரே வார்த்தையில ஊத்தப்பம்னு போயிட்டானே. பகுதி செயலர் போன் அடிச்சு எங்கேயாவது தண்ணி நிக்குதா, எங்கேயுமே தண்ணி நிக்கலங்க, எல்லாம் போயிடுச்சு. நாங்க அந்த 4-5 மாசம் நிறைய வேலை பார்த்துட்டோம். எப்பா சாமி போதும்டா, ஓட்டது ரீல அந்து போச்சு. தண்ணி விடிய ஆரம்பிச்சிருச்சா? கொஞ்சம் மாமலம் கிணால் புலியூர் கிணால்ல தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமா இறங்க ஆரம்பிக்கும். மதியானத்துக்கு நைட்டுக்கு மேல இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா, ஆட்சியில இந்த மாதிரிலாம் நாங்க அனுபவிச்சதே கிடையாது. இந்த மாதிரி இல்ல உங்களை தான் புகழ்றாங்க. போட்டாங்கல்ல, மாத்தி போட்டாங்கல்ல, பேசுவாங்க. கரெக்டான கேள்வி இது. நூத்துல ஒரு ஆத்த. அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி. ஒரே ஒரு போட்டோ இவங்க வைக்காத மாதிரி ஒரே ஒரு எம்டி மட்டும் இருக்கு. அண்ணா எல்லாம் இப்படி வந்துருங்க. ராஜுல் ஒரு வைட் இது மாதிரி இதோட கட் பண்ணு. பிரகாஷ் இப்படி வந்துருங்க. இது ஒரு எம்டி, இது ஒரு எம்டி ஒன்று அப்டேட் தூக்கு டாப் தூக்கு. அண்ணா இப்படி வந்துருங்க. இப்ப ஏதாவது ஒரு நல்ல ஆக்சன் பண்ணுங்க. நான் எடுக்கிறேன். நல்ல ஆக்சனோட ஒரு போஸ்ட் கொடுங்க. நல்லா இல்ல, இவர் இருந்திருந்தால் ஏதோ ஒரு நல்லது பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன். சுயநலம் இல்லாமல். பட் இவரையும் படுக்க வச்சுட்டானுங்க. என்ன பண்ணுறது? துன்பம் வரும் வேலையில் சிரிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவர்கள்லாம். ஸோ சில மக்கள் வந்து இந்த மாதிரி வந்து துயரத்துலேயும் சில பேர் வந்து ஜாலியாக இருந்தாங்க. அந்த மாதிரி பாருங்கள், இவங்க 2 பேர் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. அதே மாதிரி வந்து
பெருங்களத்தூர் பகுதியில் சென்னையில் ஒரு முதல்ல வந்து வாக்கிங் போய் பேசும் பொருளாயிடுச்சு. தப்பிச்சு ராசா வைக்க வழியா ஒரு முதல்ல வல்ல பர்வதம் முதலையா? அட முதலைக்கு பிறந்தவனே இந்த முதல்ல சொல்லப்படாதா? டோக்கியோ, ஜப்பானோட வந்து கேபிட்டல் டோக்கியோவில் வந்து வருஷம் இதே மாதிரி டைஃபூன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அந்த ஏரியாவில் வர்றதுனால அது பேர் டைஃபூன். இங்கே நம்ம எப்படி சைக்ளோன்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி பெரிய மழை. ஏன்னா அவ்வளோ அதிகமாக பெய்யுமா மழை, வருஷம் அங்கேயுமே பெய்யும். அங்கே பார்த்தீங்கன்னா இதனால் பல ட்ரில்லியன் கணக்கில் வந்து இழப்பு ஏற்பட்டிருக்கு டோக்கியோவில் இந்த மழையினால். ஸோ வருஷம் இந்த மழை வரும், பயங்கரமான சேதத்தை ஏற்படுத்தும், மக்களுக்கு வந்து இதே மாதிரி நிறைய இடர்களை உண்டாக்கும், அப்புறம் போயிடும். ஸோ அந்த அரசாங்கம் வந்து இதை எப்படியா தடுத்து நிறுத்தணும்னு அவங்க என்ன முடிவு பண்ணாங்கன்னா 1992 ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று ஆரம்பித்தாங்க. அந்த ப்ராஜெக்ட் பேர் வந்து ஜிகேன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. 1992 ஆரம்பித்து 2006 கிட்டத்தட்ட 14 வருஷம் ஆச்சு இந்த ப்ராஜெக்ட் கட்டி முடிக்க. ஒரு பெரிய கேனல், ஒரு பெரிய டனல் ஒன்று கட்டினாங்க. அந்த டனல் எப்படின்னா வந்து கிட்டத்தட்ட அதோட லென்த்து வந்து 6.4 கிலோமீட்டரான லென்த்து, 78 மீட்டர் விட்த்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 59 பில்லர், ஒரு பில்லரும் பார்த்தீங்கன்னா 500 டன் வெயிட்டு. அதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இட் கேன் அகாமடேட் லிபர்ட்டி ஸ்டாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. லிபர்ட்டி ஸ்டாச்சுவை அகாமடேட் பண்ணுறவளுக்கு அவ்வளோ ஒரு உயரமான ஒரு இது. அதோட வேலை என்னன்றதை நான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு அண்டர் கிரவுண்ட் டனலை கட்டிட்டு வர மழையெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு முக்கியமான ஒரு 6 நதிகள் ஓடுது. அதில் ஒரு பெரிய நதி பார்த்தீங்கன்னா எடோ ரிவர் அப்படின்ற ஒரு ரிவர் இருக்குது. மற்றதெல்லாம் வந்து சின்ன நதிகள். ஸோ அந்த நதிகள்லாம் பார்த்தீங்கன்னா மழை வரும்போது நிறைய ஓவர்ஃப்ளோ ஆகி ஊருக்குள்ளே தண்ணி புகுந்து பயங்கரமாக வந்து சேதத்தை ஏற்படுத்துது. ஸோ அதான் மெயின் காரணம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த டோக்கியோ வந்து சீ லெவலோட ரொம்ப டவுனில் இருக்குது. ஸோ அதனால தான் நிறைய மழை வரும்போது நிறைய தண்ணி தேங்கி பயங்கரமாக வந்து சேதத்தை ஏற்படுத்துது. ஸோ இந்த ப்ராஜெக்ட் மூலமாக என்ன நடக்கும்னா, ஸோ இந்த நதிகளில் வந்து தண்ணி வந்து ஓவர்ஃப்ளோ ஆகும்போது, அதே மாதிரி ஊரில் வந்து தெருக்கள்லேயோ ரோட்லேயோ வந்து தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகும்போது இந்த கேனலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான சக்தி கொண்ட பம்ப் ஒன்று இருக்குது. ஒன்றும் இல்லை, நிறைய பம்ப் இருக்குது. அந்த பம்புகள் என்ன பண்ணுன்னா இந்த தண்ணியை வந்து சக் பண்ணி உள்ளே இழுத்துக்கும். அது எந்த சக்தியில் இருக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 25 மீட்டர் வந்து பூல் ஒன்று இருக்குன்னா அந்த பூலில் இருக்க தண்ணியை வந்து 2 செகண்டில் டக்குன்னு உள்ளே இழுத்துக்கும். அப்படின்னா பார்த்துங்க எவ்வளோ அது ஃபோர்ஸ் இருக்கும் அப்படின்னு. ஸோ அதை வந்து உள்ளே இழுத்துக்கிட்டு அந்த தண்ணியை, ஓவர்ஃப்ளோ ஆகிற தண்ணியை உள்ளே இழுத்துக்கிட்டு இந்த டனலில் வந்து தக்க வச்சுக்கிட்டு புஷ் பண்ணும். இது எங்கே புஷ் பண்ணும்னா, இந்த எடோ ரிவர்ன்ற பெரிய நதி இருக்குல்ல, இந்த நதியை வந்து போதுமான தண்ணியை வந்து புஷ் பண்ணும். புஷ் பண்ணிவிட்டு மிச்ச தண்ணியை கொஞ்சம் இதில் சேகரிச்சும் வச்சுக்கும். ஸோ இதனால் என்ன நடக்கும்னா, இந்த வெள்ளத்துலேருந்து மக்களையும் பாதுகாக்கும், ப்ளஸ் தண்ணி பஞ்சம் இல்லாமல் இந்த ஊரை வந்து வச்சுக்கும். ஸோ ஒரே கல்ல 2 மாங்கான்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இது. அப்புறம் இதனால வந்து 148 பில்லியன் யென் சேவ் பண்ணியிருக்காங்க ஜப்பான் அரசு. இதே திட்டத்தை நம்ம ஊரில் எடுத்துகிட்டு வரலாமான்னு கேட்டால், என்ன கேட்டால் நான் எடுத்துகிட்டு வரலான்னு தான் சொல்லுவேன். எடுத்துகிட்டு வர முடியுமான்னு கேட்டால் முடியும்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம ஊரில் இல்லாத காசு கிடையாது. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம அரசாங்கக்கிட்ட நிறைய காசு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் கிரிக்கெட்டுக்கெலாம் அவ்வளோ கோடியாக செலவு பண்ணுறாங்க, பயங்கரமாக நிறைய இது பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செலவு பண்ணலாம். ஒவ்வொரு அரசியல்வாதியும் பார்த்தீங்கன்னா நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம், ஆனால் பண்ண மாட்டுறாங்க. அப்படியே ஏதோ ஒரு ஃபோர்ஸ் மூலமாக அவங்களுக்கு பண்ணணும்னு தோணி அவங்க பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டில் வந்து கண்டிப்பாக ஒரு வருஷம் 2 வருஷத்தில் பெரிய சேதம் ஏற்பட்டு உடஞ்சி ஊரே உள்ளே போயிடும். அந்த மாதிரி தான் கட்டி வைப்பாங்க. ஊழல் பண்ணி அதில் வந்து குவாலிட்டி இல்லாமல் தான் கட்டுவாங்க. என்னோட ஒரு கருத்து தான். ஸோ இதை பற்றி உங்களுக்கு என்ன தோணுது? இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் வந்து சென்னை மாதிரி ஒரு நகரத்தில் கட்ட முடியுமா, நம்ம ஊரில் கட்ட முடியுமா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
திருப்பி வேறு வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ இதே மாதிரி கண்டென்ட்டும் நிறைய உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸில் காட்டும். ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை சைனிங் ஆஃப் காமேஷ். டேக் கேர்.